ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம், குட் மார்னிங். நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரு சூரத்கல் ஜங்ஷன், மெயின் ஜங்ஷன். ஸோ இங்கே தான் வந்து இந்த காம்ப்ளெக்ஸில் வந்து ஸ்டே பண்ணியிருந்தேன். மாடியில் வந்து ஸ்ரீ கிருஷ்ணா பேலஸ். ஸோ இந்த காம்ப்ளெக்ஸ் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. நைட் பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து தட்டி அலாரம் வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ இவர் வந்து இங்கே ஃப்ரூட் ஷாப் வச்சுருக்காரு, எலக்ட்ரிக் ஷாப். ஃப்ரூட் ஷாப். இவர் வந்து ஸ்ரீ ஆம்பே எலக்ட்ரிக்கல்ஸ், இங்கே எலக்ட்ரிக்கல் ஷாப் வச்சுருக்காரு. இவர் இந்த ஹோட்டல் பார்த்துக்கிறாரு. ஓகே, ஸோ வந்தீங்கன்னா இங்கே ஸ்டே பண்ணுங்க. எங்கே இருக்கு? ஓகே, ஸோ எல்லாருக்கும் பை பை, சி யூ. ஓகே, பை பை. ஆன் பண்ணுங்க, ஆன் பை. ஓகே ஓகே. और एस्केप प्रेम चैनल सब्सक्राइब பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஃபன் பண்ணுங்க. குட் பர்சன். ஓகே, थैंक यू, பை பை.